காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை பயிர்களை காப்பாற்ற தமிழ்நாட்டிற்கு 10 டிஎம்சி தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று கர்நாடக துணை முதலமைச்சரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான சிவகுமார் தெரிவித்துள்ளார். இதற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை பயிர்களை காப்பாற்ற தமிழ்நாட்டிற்கு 10 டிஎம்சி தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று கர்நாடக துணை முதலமைச்சரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான டி.கே. சிவகுமார் கூறியிருக்கிறார். இதில் தமிழக மக்களோ உழவர்களோ மகிழ்ச்சி அடைவதற்கு எதுவும் இல்லை. இதில் உச்சநீதிமன்றத்தின் கன்னத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக கர்நாடகம் கடைபிடிக்கும் தந்திரம். இதை நம்பி தமிழக அரசு ஏமாந்துவிடக் கூடாது. தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தண்ணீர் திறந்து விடுவதையும் மேகதாது அணைக்கு ஒப்புதல் அளிப்பதையும் அமைச்சர் சிவகுமார் தொடர்பு படுத்துவது கண்டிக்கத்தக்கது. காவிரி நடுவர் மன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழ்நாட்டிற்கு கர்நாடகம் தர வேண்டிய தண்ணீரில் இன்று வரை 41 டிஎம்சி பாக்கி வைத்திருக்கிறது. இந்த மாதத்தில் எஞ்சியுள்ள 16 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 1.5 டிஎம்சி வீதம் 24 டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டும். ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை தமிழ்நாட்டிற்கு கர்நாடகம் 65 டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டியுள்ள நிலையில் வெறும் 10 டிஎம்சி தண்ணீர் வழங்குவதாக கூறுவது எந்த வகையில் நியாயம்? காவிரி மேலாண்மை ஆணையத்தின் ஆணையத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு வினாடிக்கு 10,000 கன அடி வீதம் கர்நாடகம் தண்ணீர் திறந்து விடுகிறது. நேற்றைய நிலவரப்படி கபினி மற்றும் KRS அணைகளிலிருந்து வினாடிக்கு 14,281 கன அடி வீதம் தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இதே அளவில் தண்ணீர் திறந்து விடப்பட்டால் 8 நாட்களில் 10 டிஎம்சி தண்ணீர் தமிழகத்திற்கு கிடைத்துவிடும். இதை தாண்டி வேறு என்ன சலுகை கர்நாடக அமைச்சர் சிவகுமார் கொடுத்து விட்டார்? அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் குறுவை பயிர்களை காக்க அடுத்த 50 நாட்களுக்கு குறைந்தது 50 டிஎம்சி தண்ணீர் தேவை. அவ்வாறு இருக்கும்போது 10 டிஎம்சி தண்ணீர் வைத்துக்கொண்டு தமிழகம் என்ன செய்ய முடியும்? இவை அனைத்தையும் கடந்து தமிழ்நாடு கர்நாடகத்திடம் இருந்து தண்ணீர் பிச்சையாக கேட்கவில்லை, தங்களுக்கான உரிமையை தான் கேட்கிறது. தமிழகத்திற்கு எவ்வளவு தண்ணீர் வழங்க வேண்டும் என்பதை கர்நாடக அமைச்சர் சிவகுமார் தீர்மானிக்க முடியாது. தமிழகத்திற்கான தண்ணீர் வழங்க ஆணையிடும்படி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தை திசை திருப்புவதற்காகவே கர்நாடக அமைச்சர் சிவகுமார் மிகவும் நியாயமாக நடந்து கொள்வதை போல் பேசி வருகிறார். காவிரியில் தண்ணீர் திறந்துவிட அனுமதி கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்பதை உச்சநீதிமன்றமே தீர்மானிக்கட்டும். தமிழ்நாட்டுக்கு 50 டிஎம்சி தண்ணீர் தேவைப்படும் நிலையில் கர்நாடக அணைகளில் 92 டிஎம்சி தண்ணீர் உள்ளது. அதனால் உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. எனவே உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கை நாளைய விசாரணைக்கு கொண்டுவர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார்.